ஒரு அழகான ஒரு டால் பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு அழகான பொம்மை பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து நல்லா டான்ஸ் பண்ணும், பேசும். ஆர்ஜ் பண்றோம் இல்லையா, அந்த பிளக்ல வச்சு நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம பேசுறத வந்து திருப்பி பேசும், டான்ஸ் பண்ணும், பாட்டு பாடும். அதே மாதிரி பேசுறத ரெக்கார்ட் பண்ணிட்டு திருப்பி வந்து அதை வந்து நமக்கு சொல்ற மாதிரியான ஒரு ஆப்ஷனுமே இதுல இருக்குது. இதுக்கு அடியில வந்து நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. பிரஸ் பண்ணி என்ன பாட்டு பாடுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டியா? தூங்கினியா? பேசுறத வந்து அது ரெக்கார்ட் ஆயிடுது. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? தூங்கினியா? ஸ்கூலுக்கு போனியா? இந்த மாதிரி நம்ம பேசுறத வந்து இதுல வந்து ரெக்கார்டும் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குது. ரேட்டு பாத்தீங்கன்னா 680 பாத்தீங்கன்னாவே ரொம்ப நல்லா